Hello friends, welcome to சமைக்கலாம் with கஸ்தூரி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா bread omelette எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். 4 முட்டை எடுத்துக்கோங்க. 4 முட்டையும் உடைச்சு ஊத்திடுங்க. ஊத்துனதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதா கட் பண்ணிருக்கேன். அது ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமா உப்பு, கொஞ்சமா மிளகுத்தூள் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. தவா எடுத்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கோங்க. வெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 2 பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. பிரெட் நல்லா டோஸ்ட் பண்ணிடுங்க. டோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா திருப்பி 1/2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சிருந்த முட்டைய இதுல ஊத்திடலாம். ஊத்துனதுக்கு அப்புறமா நீங்க டோஸ்ட் பண்ணி வச்சிருந்த பிரெட்டை அந்த முட்டைக்கு மேல வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு திருப்பி போட்டுடலாம். பார்த்து பொறுமையா திருப்பிடுங்க. நல்லா ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த பக்கமும் வெந்துருச்சான்னு திருப்பி பார்த்துடலாம். ஓகே, இதை இப்போ நம்ம 3ஆ மடிச்சிடலாம். இப்போ இதை 2ஆ கட் பண்ணியாச்சு. சுவையான பிரெட் ஆம்லெட் ரெடி.